அடுத்த வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம தோட்டத்தில் குப்பை தான் இறச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆள்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இவங்க 6 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. காலை வேலையில் முடிச்சுட்டு போயிடுவோம். வெயிலுக்கு முன்னாடி செஞ்சோம்னா வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? வெயிலில் மழைச்சிக்கிட்டு வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 6 மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. 6 to 2 மணி வரைக்கும் செய்வாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. என்னென்ன வேலை செய்ய வேண்டியது இருக்குது தெரியுமா? இந்த வேலைக்கு ஒரு ரெஸ்ட்டே இல்லை போலங்க. வேறு வேலைக்கு போயிட்டா கூட வேலைக்கு போனோமா வந்தோமா வீட்டில் இருந்தோமா திருப்பி வேலைக்கு போனோமான்னு இருக்கும். ஆனால் அந்த விவசாயம் பண்ணுறது மட்டும் காட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி இருக்குது. காட்டுக்குள்ளே இருக்கிறத விட இல்லை, அடுத்து கோழி இருக்கும் அதுக்கு பார்க்கணும், ஆடு மாடுக்கு தண்ணி காட்டணும், ஆடு மாடை பிடிச்சி மேய்ச்சலுக்கு கட்டணும், திருப்பி பிடிச்சி கொண்டு வீட்டில் கட்டணும், அதுக்கு தட்டையை அறுத்து போடணும், அது தனித்தனியாக வேணும். கோழிக்கு தனியாக அரிசி தண்ணி வைக்கணும், ஆட்டுக்கு தனியாக கடலக்கொடி புல் இதெல்லாம் பிடிங்கிட்டு வந்து போடணும். அப்பப்பப்பப்பப்பா பெரும் வேலையாக இருக்குடா சாமி. இப்போ வேலைக்கு போயிட்டா கூட ஒரே வேலை, வீட்டில் இருந்துக்கிட்டு தோட்டத்தை வேலையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பார்க்குறது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது தெரியுமா? அப்படியேன்னு டென்ஷன் ஆகும். என்ன பண்ணுறது? இங்கே தான் இப்படித்தான் வாழ்ந்தாகணும்னா அப்படித்தான் வாழ்ந்தாகணும். என்ன பண்ணுறது? வேறு வழியே இல்லைடா அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டுருக்குறோம். விவசாயம் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களும் கோடான கோடி நன்றி. அப்பா எப்படித்தான் இத்தனை வேலையும் பார்க்குறீங்களோ சாமி. கடைசியில் எங்கள் அப்பா அம்மா கொஞ்சோண்டு குப்பை மட்டும் வச்சுட்டாங்க, ஃபினிஷிங் எல்லாம் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் எதுக்கு குமிச்சு வச்சுருக்காங்கன்னா சாமி கோச்சுக்குமாமா, சுத்தமாக தொடச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கொஞ்சமாக குமிச்சு வச்சுட்டாரு. எங்களோட விவசாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பை பை. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. ஹாப்பி லைஃப்.